ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காரப்பொடி மீன் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்களை இப்போ நம்ம பார்த்துடலாம். காரப்பொடி மீன், 2 தக்காளி, 100 கிராம் சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு முழு பூண்டு, 1 ஸ்பூன் மிளகு, தேவையான அளவு மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவு புளி. முதல்ல நம்ம மிக்சியில் வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம மீன் குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். 1/2 ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிவிடுவோம். அதில் வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். தக்காளி, பச்சை மிளகாய் இதில் ஆட் பண்ணிடுவோம். தக்காளி நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச வெங்காய விழுத இதில் சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. தேவையான அளவு மிளகாய் தூள் போட்டுருங்க. 1/2 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சி தனியாக இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ கொதி வர வரைக்கும் இது மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா சுண்டி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சியில் மிளகும் பூண்டியும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம மீன் இதில் ஆட் பண்ணிடுவோம். ஒவ்வொரு பீஸாக எடுத்து சுற்றி அப்படியே ஆட் பண்ணி விடுங்க. இது 2 நிமிஷம் வேகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ பூண்டு மிளகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நல்லா கலக்கி ஸ்பூனில் வச்சு அப்படி சுற்றி ஊற்றி விடுங்க. கரண்டி வச்சு கலக்கக்கூடாது. நம்ம அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஷேக் பண்ணால் போதும். சுவையான காரப்பொடி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் சந்திப்போம். நன்றி.